க்குள்ள போலாம். உங்களை பார்த்தது ஹரே கிருஷ்ணா எல்லாத்துக்கும் மாதாஜி. சந்தோஷம். ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸோ இங்க பக்கத்துல எங்கேயும் மாதாஜி இருக்குங்க மாதாஜி, உடன்பாட்டு கிட்டீங்க. என்ன பிரபு? இஸ்கான். உளுந்தூர்பேட்டையா பிரபு? இல்லைங்க மாதாஜி, உடுமலைப்பேட்டைங்க மாதாஜி. உடுமலைப்பேட்டை. நான் வேணா கூகுள்ல பண்ணி உங்களுக்கு மெசேஜ் போடுறேன். மாதாஜி உங்களுக்கு கன்வே பண்ணுவாங்க. நானும் கூகுள் ரொம்ப பண்றேன் நன்றி. பிரபு. ஹரே கிருஷ்ணா. நன்றிங்க மாதாஜி, நன்றிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. உ- இன்னொரு முறை உங்க ஊர் பேர் சொல்லுங்க. உடுமலைப்பேட்டைங்க மாதாஜி. உடுமலைப்பேட்டை. ஓகே. ஓகே. हरे कृष्ण। ओम ஹரே नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरन्धस्य ज्ञानागर्शलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्री गुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैव सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगकन ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तु ते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दे वनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। मुखं करोति वाचालं भङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नम ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा। नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्। नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी। पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यां नमामि भक्तशक्तिकम्। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण अनेवरुक्कुम। பிபிடி தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா ஒரு எனக்கு தெரியுதுங்க மாதாஜி.
ஸோ நம்ம வந்து அஹ், 14வது அத்தியாயம் பார்க்க போறோம். இந்த 14 அத்தியாயத்துல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குணங்களை பத்தி பேசுறாங்க. ஓகே. இந்த மனுஷனுக்கு வந்து 3 குணங்கள் இருக்கு. அந்த 3 குணத்துல இருக்கக்கூடியவனுடைய சுபாவம் எப்படி இருக்கோ, அவனுடைய செயல்கள் எப்படி இருக்கோ, அப்புறம் அவனுக்கு மரணத்து பிறகு எந்த லோகத்துக்கு போறா அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் இங்க விலாவரியா நமக்கு சொல்றார். போன அத்தியாயத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அர்ஜுனன் வந்து கேள்வி கேட்கிறார் இல்லையா? அந்த கேள்விக்கு தொடரா இன்னும் வந்து கிருஷ்ணர் வந்து பதில் சொல்லிட்டு இருக்கார். ஓகே. ஸோ அப்புறம் இன்னொரு கேள்வி என்னன்னு கேட்பாரு பார்த்தீங்கன்னா, இந்த 3 குணங்களை கடந்தவங்க யாராவது இருக்காங்களான்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறார். ஓகேவா? இந்த குணங்களை வந்து கடந்து போனவர் யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஓகே. இருக்காங்களா? அப்படி இருந்தாங்கன்னா அவங்கள எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு சொல்லிட்டு கேட்குறார். ஓகே. அதை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நேத்து என்ன பார்த்தோன்றது வந்து ஃபாஸ்ட்டாக ரீகேப் பண்ணிக்கலாம். நம்ம நேத்து வந்து 13வது அத்தியாயம் பார்த்தோம் இல்லைங்களா? 13வது அத்தியாயத்தில் வந்து மொத்தம் ஆஹ், என்னென்ன கேள்வி கேட்டாரு? ஆறு சாரி 6 கேள்விகளை கேட்டார் இல்லையா அர்ஜுனன்னு? அதாவது என்னென்ன? அதாவது களம் என்ன? க்ஷேத்திரம், க்ஷேத்திர களம்னா வந்து உடல் இல்லையா? க்ஷேத்திரம். ஓகே. க்ஷேத்ரஜ்ஞா உடலை பற்றி அறிந்தவர். யார் யார் தெரிஞ்சுக்கிறாங்க அந்த உடலை பத்தி? பரமாத்மா, அப்புறம் வந்து ஜீவாத்மா, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா க்ஷேத்திரம், க்ஷேத்ரஜ்ஞம், ஞானம். ஓகே. இத 3 விஷயத்தை தெரிஞ்சுக்கிறோம். அதுதான் வந்து சூத்திரம். உடல், ஆத்மா, பரமாத்மா. ஓகே. இந்த 3 விஷயங்களை தெரிஞ்சா நமக்கு ஃபார்முலான்னு சொல்லிட்டு சொல்றோம். அதுக்கு அடுத்தது என்ன கேள்வி கேட்டாரு? புருஷான்னா என்ன? ஓகே. பிரகிருத்தின்னா என்ன? ஞானம், நேயம். இந்த கேள்விகளை கேட்டார் அர்ஜுனன். இதுக்கு எல்லாத்துக்கும் விலாவரியா பதில் சொல்லிட்டு வந்தார் இல்லையா? ஸோ நம்ம அதை ஈஸியா புரிஞ்சுக்கிறதுக்கு உழவனையும் அரசனையும் வந்து உதாரணமா பார்த்தோம். ஸோ அந்த உழவனுக்கு ம். வந்து அவனுடைய நிலத்தை எப்படி தெரிஞ்சுக்க முடியுமோ அது மாதிரி அந்த ஆம், ஆஹ் அந்த உடல்ல இருக்கக்கூடிய ஆத்மாக்கு வந்து அந்த உடல் வந்து எத்தனை பொருளால் ஆனது? 24 பொருட்களால் ஆனதுன்றது அவனுக்கு தெரிஞ்சிச்சு இல்லையா? நம்ம நேத்து பார்த்தோம். பஞ்சமகா பூதங்கள், அப்புறமா சூக்ஷ்ம உடம்பு 3, மனசு 1, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மனம், புத்தி, அகங்காரம். அது 3 சேர்ந்துதான் வந்து சூக்ஷ்ம உடம்பு. அப்புறம் வந்து ஆத்மா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 5 ஞானேந்திரியங்கள், 5 கர்மேந்திரியங்கள், அப்புறம் 5 சென்சஸ் ஆஃப் ஆப்ஜெக்ட். இதெல்லாம் சேர்ந்தது தான் வந்து இந்த 24 மூலக்கூறுகள். அதனால ஆக்கப்பட்டதுதான் இந்த உடல்ன்றத பார்த்தோம். ஓகே. ஸோ இந்த ஆத்மாவுடைய குணாதிசயங்கள் பார்த்தோம். ஆத்மா வந்து பார்த்தீங்கன்னா நித்தியமானது, அப்புறம் வந்து அழிவில்லாதது, ஒரு உடம்புல இருந்து இன்னொரு உடம்புக்கு போகும். அப்புறமா பரமாத்மாவுடைய தன்மைகள் பார்த்தோம் இல்லையா? சோ இந்த தன்மைகள் கொண்டது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா சச்சித் ஆனந்தம் இல்லையா? சோ கடவுள் வந்து நித்தியமானவர். அவர் வந்து 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அவருக்கு பிறப்பு இறப்பு இல்லை அப்படின்றத பார்த்தோம். ஓகே. இந்த பண்புகள்லாம் பார்த்தோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குணங்கள், அதாவது ஸ்லைடு தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தெரியுது மாதிரி தெரியுது. ஓகே. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா குணத்ரய விபாக யோகா, ஜட இயற்கையின் 3 குணங்கள். ஓகேவா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 27 ஸ்லோகங்கள் இருக்கு. இந்த 27 ஸ்லோகங்கள் பாத்தீங்கன்னா மூணா பிரிச்சிருக்காங்க. முதல் 9 ஸ்லோகங்கள் பாத்தீங்கன்னா குணங்களின் நிபந்தனை பத்தி சொல்றாங்க. அதுக்கு அடுத்து இருக்க 9 ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா குணாதிசயங்கள், செயல்கள் மற்றும் இறப்பு, இந்த 3 விஷயத்த செய்றாங்க. இந்த குணத்துல இருந்தா அவங்களுடைய புத்தி எப்படி இருக்கும், அவங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கும், அவங்க என்ன மாதிரி செயல்கள் செய்வாங்க, அவங்களுடைய இறப்பு எப்படி இருக்கும், இறப்புக்கு பிறகு எங்க போவாங்க, என்னவா வருவாங்கன்றத சொல்றாங்க. அதுக்கடுத்து கடைசியில இருக்கக்கூடிய 9 இதுல வந்து பாத்தீங்கன்னா முறைகளை மாற்றுதல். இப்பெல்லாம் வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். சரி நான் என்ன பண்ண இதுல இருந்து வெளியே வரலான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போறேன். ஓகே.
சரிப்பா, இந்த மூன்று குணங்களுக்கு அப்பாற்பட்டு வாழ்ந்த மனிதர் யாராவது இருக்காங்கன்னா இருக்கிறாங்க. அது என்ன குணம்னு பார்த்தீங்கன்னா சத்வகுணம், சுத்த சத்வகுணம். நம்ம பிரபுபாதா இருந்தது. ஓகேங்களா? நம்ம இருக்கிறது வந்து இந்த மூன்று குணங்கள்ல இருக்கிறோம். ரஜோகுணம், தமோகுணம், சத்வகுணம். இந்த மூன்று குணங்கள் அப்சர்வ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லார்கிட்டயும் இந்த மூன்று குணங்கள் இருக்கும். பட் ஏதோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அதுதான் நம்மளோட கேரக்டர் டெஃபினேஷன். இந்த சாப்டர் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சிம்பிளாக வந்து நம்ம என்ன மாதிரி பர்சன்றதை நம்ம அனலைஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அனலைஸ் பண்ணி நான் எந்த இடத்துல வந்து நான் வந்து என்ன மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ட்ரை பண்ணலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்புறம் வந்து கடவுள் இந்த குணங்கள் எல்லாம் படைச்சாரு பிரகிருதி மூலமா. ஆனா இந்த மூன்று குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் கடவுள். ஓகேவா? அவர் வந்து நிர்குணா. ஓகே. ஸோ இன்னைக்கு வந்து என்ன பண்ணுங்க, ஒருத்தர் ஒருத்தர் நாலு நாலு ஸ்லோகம் படிங்க. சரிங்களா? பாலமுருகன் பிரபு ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே மதாஜி. ஸ்ரீ भगवानुसार परम भूय प्रवक्ष्यामि यज्ञं यज्ञानमुत्तमं यज्ञत्व मुनयः सर्वे परां सिद्ध निवति मधुसूदा कदा. हरे कृष्णा. ஸோ இங்க என்ன சொல்றாரு, பரமபுருஷ பகவான் வந்து இங்க பேசுறாரு. இந்த அத்தியாயத்துல ஃபர்ஸ்ட் யார் பேசுறது? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பேசுறாரு. அவர் என்ன சொல்றாரு? எல்லா ஞானங்களிலும் உயர்ந்ததான இந்த பரம ஞானத்தை உனக்கு நான் மீண்டும் கூறுகிறேன். என்ன சொல்றாரு? பரம ஞானத்தை வந்து உனக்கு சொல்றேன்ப்பா. இது இந்த பரம ஞானத்தை ஏற்கனவே யாராவது தெரிஞ்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஆமா, யார் தெரிஞ்சிருக்காங்க? இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா தெரியும். அதாவது ரிஷிகள், முனிவர்கள், பிராமணர்கள், அவங்க எல்லாருக்கும் இந்த தெய்வீகமான ஞானம் வந்து ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்குது. சரி, அதை தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால அவங்களோட நிலைமை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து பாத்தீங்கன்னா பக்குவமான நிலையை அடைந்திருக்காங்க. அது என்னது இது பக்குவமான நிலைன்னு அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்க. அதாவது இந்த உலகம் வந்து இரட்டிப்பு தன்மை கொண்டது. ஹரே கிருஷ்ணா. இந்த உலகம் வந்து பாத்தீங்கன்னா இரட்டிப்பு தன்மை கொண்டது. அதனால அவர் எதை பார்த்தாலும் வந்து கலங்கவே மாட்டார். ஓகேவா? கல்லை பார்த்தாலும் ஒரு மாதிரி தான் இருப்பாரு, மண்ணை பார்த்தாலும் ஒரு மாதிரி தான் இருப்பாரு. எந்த ஒரு கலக்கமும் இல்லாம சுக துக்கங்களுக்கு வந்து பெறாம இருப்பார். அதனால இந்த ஞானத்தை அடைஞ்சா அவங்க வந்து ஸ்டெபிளா இருப்பாங்க. இந்த உலகத்தை வாழக்கூடிய வாழ்க்கை வந்து ஈஸியா இருக்கும். அதுதான் வந்து இங்க பக்குவ நிலைன்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. இந்த முனிவர்கள், ரிஷிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா தன் புலன்களை பக்தியில ஈடுபட்டு இருக்காங்க. அதனால அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ், அந்த பக்குவ நிலையை அடைஞ்சு பரமபுருஷ பகவானை வந்து அடையிறாங்க. ஓகே. ச- சரி. அதனால என்ன ஆகுது? பரமபுருஷன் அடையிறது தான் வந்து இங்க என்ன சொல்றாங்க, தெய்வீக இயற்கையை அடைய முடியும். இந்த ஞானத்தை யார் ஒருத்தன் பெறறானோ அந்த பக்குவத்தின் மூலமா அவன் எங்க போறான்? கடவுளுடைய தாமரை திருவடிக்கு போறான். இந்த நிலையை நிலை பெற்ற பிறகு அவனுக்கு என்ன லாபம்? பாத்தீங்கன்னா மறுபடியும் பிறப்பு இறப்புன்றதே இருக்கிறது இல்ல. நித்திய லோகமான பரமபுருஷர் பகவானுடைய லோகத்துக்கு போறான். இந்த பிக்சர்ல நீங்க பார்க்கலாம். அந்த சிம்மாசனத்துல வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு, தாயார் லக்ஷ்மி தாயார் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அங்க பக்கத்துல எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் வந்து நான்கு கை ரூபம் வச்சிருக்காங்க. ஓகே. கடவுளுக்கு தான் நான்கு கை ரூபம் இருக்கும் இல்லையா? கடவுளுக்கு வந்து பாத்தீங்கன்னா சங்கு, சக்கரம், கதை, பத்மம் ஏங்கி நான்கு கையில வச்சிட்டு இருக்காரு. ஓகே. ஸோ அந்த ரூபத்தை வந்து கொடுக்குறார் கடவுள். இது வந்து பார்த்தீங்கன்னா முக்தியில் ஐந்து வகை முக்தி இருக்கு. இது வந்து சாரூபிய முக்தி. கடவுளுடைய ஃபார்மே நமக்கு கிடைக்கும். ஒரு விஷயம் தான் இருக்காது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கௌஸ்துபமணி. கௌஸ்துபமணி மாத்திரம் அவர் கையில் தான் இருக்கும். அவர் வேறு யாருக்கும் கொடுக்க மாட்டார். ஸோ இந்த மாதிரி நான்கு வகை முக்தியில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய லோகத்தில் வாழக்கூடிய சந்தர்ப்பத்தை கொடுக்குறாரு. அது சாலோக்கிய முக்தின்னு சொல்கிறோம். அவருடைய ஐஸ்வர்யங்கள் எப்படி இருக்கோ அதே ஐஸ்வர்யங்கள் நமக்கு கொடுக்குறாரு. அது சாஸ்தின்னு சொல்றோம். ஓகே. அப்புறம் வந்து அவர் கூட இருந்தே சேவை செய்யுது, சாமீபிய முக்தி. இந்த நான்கு வகையான முக்திகள் வந்து பக்தர்கள் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? இதுதான் பலன். படிங்க பிரபு இந்த ஸ்லோகம். மகர்ஷி இதம் यज्ञानमुपाश्रिय मम साधरम्यासुत सर्गे अपि नो पजायन्ते प्राणयेन भयादन्तदिशे. कृष्ण.
सर्वयोनिषे कौन्तेय मोदये सम्पन्दिया ताहं प्रहं महद्योनि प्रहं बीजप्रदपिता हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன சொல்றாரு, இந்த நம்ம நான் வந்து எப்படியா இருக்கேன்னு பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன். அகம் பீஜ பிரதா பிதா, அதாவது இந்த விதைகளை கொடுக்கக்கூடிய தந்தையா நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஆ, எல்லா இப்போ வந்து ஒரு விதை மூலமா தான் என்ன ஆகுது, நமக்கு வந்து மரம் கிடைக்குது, மரம் வருது இல்லையா? மரம் வந்து அது என்ன ஆகுது, ஒரு விதையிலிருந்து பல ஆ, பல பழங்கள் கிடைக்குது, மலர்கள் கிடைக்குது இல்லையா? போட்டது வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு விதை தான், பட் அதுல இருந்து நமக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்குது. அது மாதிரி கடல் வந்து பாத்தீங்கன்னா அஜம் பீஜ பிதாவா இருக்கிறார். எல்லாத்துக்கும் வந்து அவர் தான் வந்து விதையா இருக்கிறார் இல்லையா? ஸோ அதனால தான் அவர் வந்து பிதான் அப்படின்னு சொல்றோம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நமக்கு மாத்திரம் அவர் கடவுள் வந்து தந்தையா இல்லை, எல்லா உயிர் ஜீவராசிகளுக்கும் சரி, அசைவன அசையாதவை எல்லா பொருட்களும் அவர் தான் வந்து விதையா இருக்காரு, மூல காரணமா இருக்காரு. ஓகே. புத்தியின் மைந்தனே, எல்லா உயிரினங்களும் இவ்வுலகில் பிறப்பினால் சா சாத்தியமாக்கப்படுகின்றன. மேலும் நானே விதை அளிக்கும் தந்தை என்பது புரிந்து கொள்ளப்பட வேண்டும். அதுதான் வந்து இங்க என்ன சொல்றாங்க, சாரி. ஸோ நம்ம நேற்று பார்த்தோம் 84 லட்சம் ஜீவராசிகள்ல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ், கடல்ல வாழக்கூடிய உயிரினங்கள், மீன் அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 9 லேக் ஸ்பீஷியஸ் இருக்கு. அதுக்கு இன்னும் மேல வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரெப்டைல்ஸ், தவளை, பாம்பு அதெல்லாம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு 11 லேக்ஸ் இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மரம் வந்து ஒரு 20 லட்சம், பறவைகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 லட்சம், மிருகங்கள் வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் ஒரு 20 லட்சம் இருக்குது. மனுஷன் மாத்திரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கம்மியா இருக்கான். இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா 9 to 30 லேக்ஸ் வரையும் சொன்னோம் இல்லையா? ஆக்கோ மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 4 லட்சம் தான் இருக்கிறான். ஓகேவா? இந்த 4 லட்சம் இருக்கிற மனுஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உணர்வுகள் வந்து கான்சியஸ்னஸ் இருக்கு. நம்ம உணர்வுல வந்து பார்த்தீங்கன்னா உணர்வுகள் வந்து நல்லா இருக்கு. ஓகே. இந்த பிக்சர் க்ராப் ஆயிருக்குது. ஸோ ஹையஸ்ட் ஃபார்ம் ஸ்பீஷியஸ்னு எடுத்துட்டா மனுஷங்க தான். இந்த மனுஷனுக்கும் விலங்குகளுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், மனுஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டல் இருக்கு, அப்புறம் வந்து கான்சியஸ்னஸ் ஹையர் திங்கிங் இருக்கு. வேற விஷயங்களுக்கு, விலங்குகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கான்சியஸ்னஸ் இல்லை, ஹையர் திங்கிங் இல்லை. நம்மளால என்ன பண்ண முடியுது, பேச முடியுது, நம்மளால வந்து நாமஸ்வரணம் பண்ண முடியுது, எல்லாமே பண்ண முடியுது. பட் வேற ஜீவராசிகளுக்கு அப்படி இல்லை. ஸோ இந்த ஹியூமன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட். அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு, அப்புறம் பெஸ்ட் மாத்திரம் இல்லை, அது வந்து அரிதானது. அந்த அரிதானதுனால அதுக்கு வந்து பெஸ்ட் திங்கு கொடுக்கணும். அது பெஸ்ட் திங் என்ன, அதுக்கு பார்த்தீங்கன்னா பக்தி. பக்தி பண்ணுறதுக்கு அந்த ஆத்மாவுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும். அதனால என்ன ஆகுது, அந்த பிறப்பு இறப்பு சக்கரத்துலேருந்து விடுபட்டு கடவுளுடைய நித்திய லோகத்துக்கு போய் சேருது. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஒருத்தர் இந்த ஸ்லோகம் படிங்க. நெக்ஸ்ட் யார் இருக்கீங்க? கார்த்தி பிரபு, முடியுமா உங்களால? ஆ, ஹரே கிருஷ்ண மாதாஜி படிக்கலாங்க மாதாஜி. கண்டினியூஸ் 4 ஸ்லோகம் முடிங்க பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தமஸ்வஜானஜம் வித்தி மோகனம் சர்வேஹினாம் பிரமாதலஸ்யானித்ராபிஸ் தனிப்பாதினானத பாரத தன்னிப்பனானிதி பாரத மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பரதனின் மைந்தனே, அறியாமையினால் பிறந்த தமோகுணம் உடலை உடைய எல்லா உயிர் வாழிகளையும் மயக்குகின்றது. கட்டுண்ட ஆத்மாவை பந்தப்படுத்தக்கூடிய பைத்தியக்காரத்தனம், சோம்பல், உறக்கம் ஆகியவை இந்த குணத்தின் விளைவுகள் ஆகும். இங்க என்ன சொல்றாரு, கிருஷ்ணர் வந்து அறியாமையினால் பிறந்த தமோகுணம் உடலை உடைய. ஸோ ஒருத்தன் வந்து அறியாமையில இருக்கான். அதாவது நம்ம வந்து இந்த பகவத்கீதை கிளாஸ் அட்டன் பண்ண பிறகுதான் வந்து எனக்கெல்லாம் வந்து நான் படிக்கும்போது என்ன தெரிஞ்சுட்டா, அப்பதான் வந்து ஒரு ஆத்மான்னு ஒன்று இருக்கு. இந்த உடல்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்தூல உடம்பு, சூக்ஷ்ம உடம்பு இருக்கு. ஆத்மா வந்து மரணம் இல்லை, அது நித்தியமான அந்த கான்செப்ட் எல்லாம் வந்து இந்த கிளாஸ் அட்டன் பண்ண பிறகுதான் தெரிஞ்சிச்சு. அதுக்கு முன்னாடி நான் எந்த நிலையில இருந்தேன்னா அறியாமையில தான் இருந்தேன். ஓகேங்களா? அது மாதிரி மனிதர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஸ்டேஜ்ல இருப்பாங்க. அறியாமையில வந்து
தமோ குணத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து என்ன இருக்கும்? அறியாமை இருக்கும். தமோ குணம் உடலை உடைய எல்லா உயிர் வாழ்களையும் மயக்குகின்றது. அவங்களுக்கு வந்து ஞானம் இல்லை, இந்த உடல் வேற ஆத்மா வேறன்னு சொல்லிட்டு. சோ அதனால என்ன ஆகுது? அவங்க வந்து மயங்கி இருக்கிறாங்க. மயக்கத்துல என்ன மயக்கம்? உடலக்கூடிய சம்மதத்தோட இருக்கக்கூடிய ஒரு மயக்கமா இருக்கும். அதனால அவங்க எப்படியாப்பட்ட ஆத்மாக்கா இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கட்டுண்ட ஆத்மாக்கள். ஆத்மாக்கள்ல வந்து இரண்டு வகை இருக்கு. ஒன்று கட்டுண்ட ஆத்மா, இன்னொன்று முக்தி பெற்ற ஆத்மா. அதாவது கட்டுண்ட ஆத்மா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த உடல், இந்த உலகம் தான், இந்த வாழ்க்கை தான் எல்லாம் நினைச்சிட்டு வாழும். இதுக்கு அப்பாற்பட்டு ஒரு வாழ்க்கை இருக்குன்றது அதுக்கு தெரியாது. முக்தி பெற்ற ஆத்மா என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு எல்லாம் புரியும். இந்த உலகம் வந்து பார்த்தீங்கன்னா அசாஸ்வத துக்காலையும், இது வந்து இங்க வந்து துக்கத்தை தவிர வேற எதுவுமே இல்லை. இதுக்கு அப்பாற்பட்ட ஒரு வாழ்க்கை இருக்கு. அதுதான் வந்து நித்தியமானது. கடவுளுக்கும் எனக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறான். அவன் வந்து முக்தி பெற்ற ஓகே. அப்புறம் வந்து இந்த கட்டுண்டு பட்டு இருக்கிறதுனால அவன் என்ன நினைக்கிறான்? பைத்தியக்காரத்தனமா இருக்கிறான். சோம்பலாவும் இருக்கும், உறக்கமும் இருக்கும் அவன் கையில அதிகமா. ஓகேவா? ஒரு குறைந்தபட்சம் நம்ம வந்து ஒரு 6 to 7 hours தூங்கினா போதும். ஏஜ் வயசு சின்ன குழந்தையா இருந்தா தான் ஒரு 12 hours. பிறந்த குழந்தையா இருந்தா ஒரு 12 மணி நேரம் தூங்கணும். வளர்ந்த குழந்தையா இருந்தா ஒரு 10 மணி நேரம். அதுக்கு பிறகு 8 மணி நேரம். இப்போ நம்ம எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரியவங்களா இருக்கும். அடல்ட் ஸ்டேஜில் இருக்கும் இல்லைங்களா? நம்ம வந்து 6 ஹவர்ஸ் தூங்கினா போதும் இல்லையா? நம்ம ஆச்சாரியர்கள்லாம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 2 மணி நேரம் தான் தூங்கியிருக்காங்க. ஸோ இவனோட புத்தி வந்து மந்தமா இருக்கு. அதனால அவனுக்கு வந்து பாகுபாடு பண்ண தெரியாது. அது இல்லாம பைத்தியக்காரத்தனமா இருப்பான். தான் சொல்றதுதான் வந்து கரெக்டுன்னு நினைச்சிட்டு இருப்பான். அதாவது சுருக்கமா சொன்னேன்னா, இந்த கிணத்துக்குள்ள இருக்கிற தவளை மாதிரிதான். அந்த கிணத்துக்குள்ள இருக்கிற தவளைக்கு வந்து கடல் வந்து இவ்வளோ பெருசு இருக்கும், அவ்வளோ பெருசு இருக்கும்னா அதுக்கு புரியாது. அது கேட்கும், என் கிணத்தை விட ஒரு 2 மடங்கு இருக்குமா அப்படின்னு கேட்கும். அதுக்கு பேர் எப்படி சொல்லி கொடுக்க முடியும், புரிய வைக்க முடியும்? அது மாதிரிதான் இந்த தமோ குணத்துல இருக்கக்கூடிய குணாதிசைகள் இப்படிதான் இருப்பாங்க. சோம்பல் நிறைய இருக்கும், நிறைய நேரம் தூங்குவாங்க. ஓகேவா? பிரபு படிக்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வரத ஞானாபிருத்யதோம ஞானாவிருத்தியதும பிரமாத சஞ்சயதே. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பரதனின் மைந்தனே, சத்வகுணம் இன்பத்தினாலும் ரஜோகுணம் செயல்களின் பலன்களினாலும் கட்டுப்படுகின்றன. ஞானத்தை மறக்கும் தமோ குணம் பைத்தியக்காரத்தனத்தினால் பந்தப்படுகின்றன. ஒவ்வொரு குணமும் ஒவ்வொரு விஷயத்தால பந்தப்படுகிறது. சத்வகுணம் எதனால? சந்தோஷத்தால. ரஜோகுணம் என்ன பண்ணுது? பலன்களில் செயலால வரக்கூடிய ரிசல்ட்டால வந்து பந்தப்படுகிறது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தமோ குணம் வந்து பைத்தியக்காரத்தனத்தால, மந்த புத்தினால வந்து அவன் வந்து கட்டுப்படுத்தப்படுகிறான். சரி, இது எல்லா இடத்துலயும் குணம் குணம் சொல்லிட்டு யூஸ் பண்றோம் இல்லைங்களா? சாரி, ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த குணம்ன்ற வார்த்தைக்கு என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது பந்தப்படுத்தல். குணம்னா நம்ம நம்ம கயிறு இருக்கு இல்லையா? நம்ம கயிறு எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், பல நூட்களால் திரிஞ்சாதான் அந்த கயிறு வருது இல்லையா? அந்த மாதிரி ஒவ்வொரு மனுஷனும் இந்த 3 குணங்களால் திரிக்கப்பட்டு இருக்கிறான். அதுலேருந்து வெளியே வரணும். ஓகே. இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு ஒரு குணம் இருக்கு, சுத்த சத்துவ குணம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இந்த 3 குணத்துல நம்ம எந்த ஸ்டேஜுக்கு வரணும்னு பார்த்தீங்கன்னா, சத்துவ குணத்துல மேக்சிமம் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நெக்ஸ்ட் வந்து சுத்த சத்துவ குணம். ஓகேங்களா? சுத்த சத்துவ குணத்துல இருந்தது நம்மளுடைய பிரபுபாதா. சரி, இவங்க வந்து பாத்தீங்கன்னா சத்துவ குணத்துல வந்து சந்தோஷமா இருக்காங்க. யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சயின்டிஸ்ட், அப்புறம் வந்து தத்துவ ஞானிகள், அப்புறம் வந்து ஆசிரியர்கள், கவிதை எழுதுறவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து சத்துவ குணத்துல இருப்பாங்க. அவங்க என்ன நினைப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, சரி எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல பெயர் புகழ் இருக்கு, எனக்கு வருமானம் நல்லா இருக்கு, குடும்பம் நல்லா இருக்குது, 4 பசங்க, மனைவி, அப்பா அம்மா எல்லாம் சுற்றத்தோட சூழலா வந்து நான் சந்தோஷமா இருக்கேன். இது மாதிரி நல்லா வாழ்க்கை வாழலாம் தானே சொல்லிட்டு நினைப்பாங்க. ஓகேவா?
ரஜோகுணத்துல இருக்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ், நான் கஷ்டப்பட்டு வேலை செய்யறேன், நான் பலன் அடையணும், எல்லா விஷயத்திலும் வந்து நான் முதன்மையா இருக்கணும்னு சொல்லிட்டு அவன் செயல்களின் பலன் மேல பற்றுதல் வச்சிருப்பான். அவனுடைய வாழ்க்கை அப்படிதான் நோக்கி போயிட்டே இருக்கும் பயணம். அதாவது ஒரு இந்த இதுல வந்து நான் இந்த இந்த மாசத்துல நான் இதை அச்சீவ் பண்ணணும், நெக்ஸ்ட் இதை அச்சீவ் பண்ண பிறகு நான் நெக்ஸ்ட் எந்த கோலை போயிட்டு ரீச் பண்ணணும், அப்படிதான் அவன் வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருப்பான். ரஜா குணத்துல இருக்கான். தமோ குணத்துல இருக்க வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு வந்து மந்த புத்தி இருக்கும். அவனுக்கு உள்ள ஒரு கான்ஃபிடன்ஸ், இது என்னால முடியாது, நான் இது செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு முட்டாள்தனமாவும் பைத்தியக்காரத்தனமாவும் இருக்கிற வந்து தமோ குணம். ஓகேவா? நெக்ஸ்ட் படிங்க பிரபு. रजस्तमस्यामि भूय सत्त्वं भवति भारत रजसत् रजस्त्वां तमसैव सैवदम स्त्वं रजस्तदा। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. பரதனின் மைந்தனே, இந்த மூன்று குணங்களுக்குள்ள எப்பயுமே ஒரு போட்டி நடந்துட்டே இருக்கும். அதாவது ஒரு ஒரு ஒருத்தங்களை வந்து மூணு பேர் பிடிச்சி இழுத்தா எப்படி இருக்கும்? அஹ்? இல்லையா? யார் அதிக வலிமை வச்சு இழுக்கிறாங்களோ அவங்க கூட தான் அந்த பசங்க போவாங்க, இல்லையா? அது மாதிரி இந்த மூன்று குணங்களை ஒருத்தங்களை பிடிச்சி இழுக்குது. ஓகேவா? ஸோ அது எப்பப்போ என்னென்ன குணங்கள் மேலோங்குதுன்னு சொல்லிட்டு இங்க இந்த ஸ்லோகத்துல கிருஷ்ணர் சொல்றார். பரதனின் மைந்தனே, சத்வகுணம் சில சமயங்களில் ரஜோகுணத்தையும் தமோ குணத்தையும் தோற்கடித்து மேலோங்குகின்றது. சில சமயத்துல நம்ம பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி நல்லவங்க யாருமே இருக்க மாட்டாங்க உலகத்துலன்ற மாதிரி நம்மளே பிஹேவ் பண்ணுவோம். ஓகேவா? அவ்வளோ அளவுக்கு எல்லா விஷயத்தையும் பொறுத்து விட்டு கொடுத்து போவோம், இல்லைங்களா? சுறுசுறுப்பா அந்த செயல்களை செய்வோம். அப்போ வந்து நம்ம எந்த குணத்துல இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சத்வ குணத்துல இருக்கோம். அதே சில சமயத்துல வந்து பார்த்தீங்கன்னா தாட்புட் ராஜா மாதிரி ஒண்ணுமே நடந்திருக்காது, பட் என்ன பண்ணுவோம், பெருசா ஒரு சீட் போடுவோம். அதுதான் வந்து ரஜோகுணம். அந்த ரஜோகுணம் மேலோங்கும் போது சத்வகுணமும் தமோ குணமும் தோற்கடிக்கப்படுகிறது. ஓகே. இன்னும் சில சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சோம்பேறித்தனமாக இருப்போம், சில விஷயத்தில் இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இருக்கும், சில விஷயம் பிடிக்காது, அதை செய்யறதுக்கு ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம், தட்டி கழிப்போம் பொறுப்பை. தமோகுணம், அதாவது தமோகுணம் வந்து மேலோங்கி இருக்கு. அப்போ வந்து என்ன பண்ணுது, சத்வகுணமும் ரஜோகுணமும் தோற்கப்படுகின்றது. ஸோ இது மாதிரி மூன்று நிலைகள் இருக்கு நமக்கு. ஒவ்வொரு நிலையில வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு குணம் மேலோங்கி இருக்கு, இல்லையா? ஸோ இந்த மூன்று குணங்களுக்கு வந்து ஒரு போட்டி நடந்துட்டு இருக்கு, இல்லையா? ஸோ இந்த போட்டி வந்து பார்த்தீங்கன்னா யார் வின் பண்ணுறாங்கன்ற மாதிரி. ஓ, அதே மாதிரி நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் இது மாதிரி ஒரு சூழ்நிலை வந்திருக்கும், இல்லையா? வந்திருக்கா இல்லையா? வந்திருக்குங்க மாதாஜி. யாரும் பேச மாட்டேன்றீங்க. ஹரே கிருஷ்ணா. வந்திருக்குங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதா வந்திருக்குங்க. இல்லையா? நம்ம டெய்லி லைஃப்ல இது பண்ணியிருக்கோம். அப்புறம் யோசிப்போம், அச்சச்சோ அந்த சமயத்தில் நான் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம்ல அப்படின்னு பின்னாடி மைண்டு வாய்ஸ் அப்புறமா வரும், இல்லையா? ஸோ இதை வந்து நம்ம இப்போ புரிஞ்சுக்கணும். ஓகே, நம்மளுடைய மனசு இந்த மாற்றங்கள்லாம் கொண்டு இருக்கு, நம்ம இனிமேல் வந்து நம்ம எப்படி நம்மளை பக்குவப்படுத்திக்கிறதுன்றத வரணும். ஓகே. ஸோ அதுக்கு வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், நம்ம அந்த மூன்று கயிறால பிணைக்கப்பட்டு இருக்கிறோம், இல்லையா? அதாவது அந்த கயிறுன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குணங்கள்னா அந்த மூன்று கயிறு. ஓகே. ஸோ இந்த குணங்கள் இருக்கிற மாதிரி நம்ம குடும்பமும் இருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனசில் அமைதி சந்தோஷம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியான சந்தோஷமான குடும்பமாக இருக்கும், இல்லைங்களா? அதாவது இன்னும் வந்து ரஜோகுணம் கோபமா இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் எப்படி இருப்பாங்க, ரஜோகுணத்தில் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு வேலையில் வந்து பிஸியாக இருப்பாங்க. அம்மா அப்பா வேலைக்கு போவாங்க, பசங்க வந்து பார்த்தீங்கன்னா டேபு வச்சுக்கிட்டு மொபைலை வச்சுட்டு கார்ட்டூன் பார்க்குறது, அது மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் அவங்கவுங்க பிஸியாக இருப்பாங்க. அவங்களுக்கு வாழ்க்கை அப்படி தான் போயிட்டுருக்கும். அப்புறம் தமோ குணத்தில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இது வந்து ரஜோகுணம் சொன்னது. தமோ குணத்தில் வந்து மந்தமாக இருப்பாங்க. அதனால அங்கே வந்து மன அமைதி சந்தோஷமெல்லாம் இருக்காது. அதாவது எப்பவுமே ஒரு கவலையோட ஏக்கத்தோட தான் அந்த வாழ்க்கை அவங்களது போயிட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்த ஸ்லைடுக்குள்ள போகலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண. ஆ सर्वद्वरेषु देहे கேக்குதுங்க மாதாஜி. सर्वद्वारेषु देहे अस्मिन्
प्रकाश उपजायते ज्ञानां या ददा विद्यात् वृत्तं सद्विमत्युत। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. உடலின் எல்லா கதவுகளும் ஞானத்தால் பிரகாசிக்கும் போது சத்வகுணத்தின் தோற்றத்தை அனுபவிக்க முடியும். நம்ம பார்த்து ஏற்கனவே இந்த உடல் வந்து என்னது, 9 துவாரங்களை கொண்ட நகரம். அது என்ன 9 துவாரங்கள் பார்த்தீங்கன்னா, 2 கண்ணு, 2 மூக்கு, 2 காது, வாய், அப்புறம் மலஞ்சலம் கழிக்கக்கூடிய துவாரங்கள், இனப்பெருக்கக்கூடிய செய்யக்கூடிய துவாரங்கள். இந்த 9 துவாரங்களை கொண்ட நகரம் தான் இந்த உடல். இந்த உடல்ல வந்து தமோகுணம் வந்து தமோகுணம் தோற்கடிக்கப்பட்டு ரஜோகுணம் தோற்கப்பட்டு அடிக்கப்பட்டு ஃபுல்லா சத்வகுணத்துல இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு என்ன ஆகுது, ஞானம் கிடைக்குது இல்லையா. சத்வகுணத்துல இருக்கணும்னா அவனுக்கு ஞானம் வேணும். அந்த ஞானத்தால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவன் உடல் ஃபுல்லா வந்து பிரகாசமா இருக்கு. அதுதான் இந்த பிக்சர்ல பார்க்கலாம். ஃபுல்லா ஒளிமயமா தெரியுறாங்க இல்லையா. அதுதான் வந்து சொல்றான். ஸோ இப்போ இது மாதிரி கேரக்டர்ஸ் கிட்ட எல்லாம் வந்து கேரக்டர்லாம் அவன் கிட்ட வந்து வெளிப்படும். ஹரே கிருஷ்ணா. ராம பிரபு, நீங்க உங்களது 4 முடிஞ்சிடுச்சிங்களா? முடிஞ்சதுங்க மாதாஜி. ஆ, ராமகிருஷ்ணன் பிரபு நீங்க படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. லோப விபரித்ராமரம்ப கரமணமஸ்யம் ஸ்ருப்ருஹ ரஜஸ்யோதனி தயஸ் விப்ருதி ரகஸ்யம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்க, ரஜோகுணம் ஒருத்தனுக்கு வந்து அதிகமாகும் போது அவனுடைய சுபாவங்கள் எப்படி இருக்கும்ன்றத சொல்றாங்க. அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா விஷயத்து மேலே பற்றுதல் நிறைய இருக்கும். இது எனது, இது என்னோட குடும்பம், என் வீடு, என் பசங்க, என் காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பற்றுதல் நிறைய இருக்கும். அவனுடைய குணாதிசை என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் இதை பண்ண எனக்கு இது என்ன கிடைக்கும், ஓகேங்களா, இது பண்ணலன்னா என்ன கிடைக்காது. அது மாதிரி வந்து பலன் நோக்கு கால்குலேஷன் நிறைய இருக்கும் அவங்க கையில், ஓகேவா. அப்புறம் வந்து என்ன வேணும், என்ன வேலையாக இருந்தாலும் சரி, அவன் அவ்வளோ அளவுக்கு ஹார்ட் ஒர்க்கிங் இருக்கும். கஷ்டப்பட்டு உழைப்பான், நாயா பேய உழைப்பான், தீவிர முயற்சி இருக்கும், ஓகேவா. அப்புறம் வந்து அவனுக்கு ஒரு ஆசை வந்து அடங்கவே அடங்காது. சரிப்பா இவ்வளோ சம்பாரிச்சேன் இது போதும்னு அப்படின்னு சொல்லிட்டு அவன் அடங்க மாட்டான். இன்னும் வேணும், இன்னும் வாட் நெக்ஸ்ட், இன்னும் என்ன என்ன என்னன்னு நினைச்சிட்டு மா ஏங்கிட்டவே ஏக்கத்தோட இருந்துட்டு இருப்பான், ஓகேவா. இது மாதிரி எல்லாம் சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவன் எந்த குணத்தை சேர்ந்தவன், ரஜோ குணத்தை சேர்ந்தவன். இப்ப நம்மளே வந்து நம்ம மைண்ட்ல ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒரு பேப்பர் பென்சில் எடுத்துட்டு நம்ம 3 காலம் போட்டுட்டு ஒர்க் அவுட் பண்ணலாம், நம்ம கிட்ட என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேவா. அதிக பற்றுதலே இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த பற்றுதல்னா வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை வந்து பிணைக்குது, பந்தத்துக்குள்ள பிணைக்குது. அப்ப என்ன பண்றோம், நம்ம வாழ்க்கையோட குறியே வந்து தெரியாம இந்த பசங்க, வீட்டுக்காரு, மனைவி, அப்பா அம்மா அந்த பந்தத்துக்குள்ள இணைஞ்சிடுறோம். அவங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் இந்த ஒரு குடும்பம் கடவுள் நமக்கு கொடுத்துருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இதனுடைய என்ன ஐடியா பிஹைண்ட் திஸ்ன்றதை நம்ம பார்க்கணும். இந்த ஒரு குடும்பம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரால வந்து அந்த குடும்பம் வந்து அமைக்கப்பட்டது. ஒரு உறவுக்கு நடுவில் வந்து கிருஷ்ணரை வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய மாற்றங்கள் உங்கள் லைஃப்பில் நீங்கள் பார்க்கலாம். ப்ராக்டிக்கலாக நீங்கள் அப்ளை பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கணவன் ஒரு மனைவி இருக்காங்க, அவங்களுக்கு நடுவில் ஒரு கிருஷ்ணரை மையமாக கிருஷ்ணர் மூலமாக எனக்கு இவரோட சம்மந்தம் வந்திருக்கு. ஸோ அதே ஒரு பசங்க கூட வச்சுக்கோங்க, கிருஷ்ணர் மூலமா இவன் வந்து எனக்கு பையனா பொண்ணா பிறந்திருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு அந்த உறவை வந்து கிருஷ்ணரை மையமா வச்சு பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அங்க அதிக பற்றுதலும் இருக்காது, அதிக வெறுப்பும் இருக்காது, ஓகேவா. அப்போ வந்து கிருஷ்ண சென்ட்ரிக் லைஃப் வாழ்ந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஹாப்பினஸ் இருக்கும். அதே வந்து செல்ஃப் சென்ட்ரிக், அதாவது அஹ், நான் எனதுன்னு சொல்லிட்டு நம்ம வாழ்ந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆகும், பற்றுதல் அதிகமாகும். நான் சொல்றதா நீ கேட்கணும், நீ இப்படிதான் இருக்கணும்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பு அதெல்லாம் வரும். அதனாலதான் வந்து நிறைய பிரச்சனைகள் ஆகும். அதை நீங்க நல்லா அனலைஸ் பண்ணுங்களேன், செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணா நமக்கு தெரியும். ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னா எல்லா உறவுகளுக்கு மத்தியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரை வச்சுக்கணும். அப்புறம் நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரை வச்சு பார்க்க ஆரம்பிக்கணும். எனக்கு ஏன் இந்த விஷயம் நடந்துச்சு, நான் நல்லவங்க தானேன்னு அப்படின்னு நம்ம நிறைய நேரம் நினைப்போம். பட் உண்மையை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு விஷயத்துக்கோசம் நம்ம வாழ்க்கையில் ஒரு கஷ்டமோ துன்பமோ, கஷ்டம் துன்பம் இன்பம் எல்லாம் வருது, ஓகேங்களா.
ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த பற்றுதலை நம்ம குறைக்கணும். இந்த ரஜோகுணத்துல இருந்து வெளியே வரணும். இல்லைன்னா வாழ்க்கை மறுபடியும் பிரச்சனையில தான் முடியும். ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லைடு படிங்க பிரபு. Abraha so Abrahurista Brahmado Maha Evasa Namastyoni Jayande Brigde Gunanantana Krishna. ஹரே கிருஷ்ணா. குருவின் மைந்தனே, தமோகுணம் அதிகரிக்கும் போது இருள், செயலற்ற தன்மை, பைத்தியக்காரத்தனம் மற்றும் மயக்கமும் தோன்றுகின்றன. இவன் வந்து பார்த்தீங்கன்னா தமோகுணத்துல தாமசிக்குன்னு சொல்றான் இல்லைங்களா, அவனுக்கு வந்து புத்தி தெளிவு இருக்காது. அதனால அவன் வந்து எப்படி இருப்பான்? மந்தமா இருப்பான், பைத்தியக்காரத்தனமா இருப்பான். இது ரெண்டும் இருக்கிறதுனால அவனுக்கு என்ன சூழ்ந்து இருக்கான்? இருள் சூழ்ந்து இருக்கிறான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் இதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு செயலற்ற தன்மையா ஓரமா ஒதுங்கி இருப்பாங்க. எப்பவுமே மயக்கத்தோட கலக்கத்தோட தான் இருப்பாங்க இவங்க. அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த பிக்சரை நம்ம பார்க்கலாம். அதாவது சில பேர் இப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரக் அடிக்ஷன் காமனாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சு? அதாவது குடிப்பழக்கம்லாம் நிறைய இருந்துச்சு. இப்போ அதுவும் இருக்கு, இந்த கஞ்சா பழக்கமும் இருக்கு. இப்போ எக்ஸ்ட்ராவா என்ன இருக்குது? ஹார்ன்ஸ் எல்லாம் போடுறாங்க இல்லையா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து லைஃப்ல வந்து ஒரு இன்செக்யூரிட்டி ஃபீலிங், அதாவது ஒன்றுமே இல்லை, ஒரு பயம், அதெல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால அவங்க அந்த ஹேபிட்டுக்கு போகிறாங்க. ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த காலத்தில் பசங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேம்ஸ்க்கெல்லாம் வந்து அடிக்ட் ஆகிறாங்க. இந்த கேம்ஸ் மூலிமா நம்மெல்லாம் வந்து பார்த்துருக்கோம், சூசைட்லாம் கமிட் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ இந்த அந்த மாதிரி அடிக்ஷனுக்கு நம்ம போகக்கூடாது. அதுலேருந்து வெளியே வரணும். யாரையாவது பார்த்தாலும் மெல்ல மெல்லமாக அவங்கள வெளியே வர்றதுக்கு எடுத்துகிட்டு வரணும் இல்லைங்களா? இதெல்லாம் வந்து என்னத்தால நடக்குது? அறியாமனால தான் நடக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ 3 குணங்களை பார்த்தோம் இல்லைங்களா? இந்த 3 குணங்களில் வந்து என்னெல்லாம் பண்ணுறாங்கன்றத பார்க்கலாம். அதாவது அவங்களுடைய புத்தகங்கள், சில பேர் புத்தகங்களை படிக்கக்கூடிய பழக்கம் இருக்கு இல்லையா? சத்வகுணத்தில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே உற்சாகத்தை ஊட்டக்கூடிய புக்கு, அதாவது பாகவதம், பகவத்கீதை அது மாதிரிலாம் படிப்பாங்க. ரஜோகுணத்தில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஐ வின், யூ வின், அதாவது ஹவு டு earn மணி, அந்த மாதிரி தான் பொருளாதார விஷயமா தான் படிப்பாங்க. தமோ குணத்தில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பைடர் மேன் புக்கு, அது மாதிரி ஹீமேன், அது மாதிரி உட்காந்து புக்கை வந்து படிச்சுட்டு இருப்பாங்க. ஓகே. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த சத்துவகுணத்தில் இருக்கவங்க வந்து அதிகாலையில் எழுந்துப்பாங்க. ஓகேங்களா? சீக்கிரமாக தூங்கிடுவாங்க, அதிகாலையில் எழுந்துட்டு வேலையை செய்வாங்க, ஆக்டிவாக இருப்பாங்க. ஓகே. அதே ரஜோகுணத்தில் என்ன பண்ணுவாங்க? லேட் நைட்டு தூங்குவாங்க. அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு 10 மணி 11 மணிக்கெல்லாம் கூட எழுவாங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா தமோகுணத்தில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக முழிச்சிட்டு இருப்பாங்க, காலையில் 4 மணிக்கு தான் தூங்குறதுக்கே போவாங்க. எந்த டைமில்? எப்போ ஒருத்தன் வந்து எழுந்து ஆக்டிவா இருக்கணுமோ அந்த சமயத்துல வந்து தூங்குறதுக்கு போறவன் யாரு? தமோகுணத்துல இருக்கவன் இல்லையா? அப்புறம் அவங்க வேற என்ன மாதிரி அவங்களுடைய செயல்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இசைன்னு எடுத்துட்டு இவங்க வந்து சத்துவகுணத்தில் இருக்கவங்க வந்து கர்நாடக இசை, ஒரு மென்மையான இசையில வந்து இன்ட்ரெஸ்டா இருக்கும். அதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராக் பஸ்டர்ஸ் அந்த மாதிரி மியூசிக்ல இருக்கவங்க வந்து ரஜோகுணம் இல்லையா? இந்த தமோ குணத்தில் இருக்கவங்க எப்பவுமே கத்திட்டு கூப்பாடு போட்டுட்டு இருப்பாங்க. ஓகே. ஸோ இவங்க எந்த மாதிரி இடத்த விரும்பி போவாங்கன்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த பூங்காவனம், இயற்கை சூழ்ந்த இடங்கள்ல போறவங்க வந்து சத்துவ குணத்துல இருக்கவங்க. அப்புறம் வந்து ரஜோகுணத்துல வந்து அவனுக்கு என்ன பற்றுதல் அதிகமா இருக்கும் இல்லையா? ஹம், மேலோங்கி இருக்கணும்னு நினைக்கிறான். அதனால அவன் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிகரமான நகர வாழ்க்கையில வந்து ஆர்வம் காட்டுவான். இந்த தமோகுணத்தில் இருக்க வந்து பப்பு, பார்ட்டி, இரவு விடுதி அது மாதிரி இடத்துக்கு போவாங்க. ஓகே. இவன் என்ன மாதிரி சாப்பாடு சாப்பிடுவான்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், சத்துவகுணத்தில் இருக்க வந்து சாத்விக ஃபுட்டை சாப்பிடுவான். நிறைய காரம், புளிப்பு அதெல்லாம் இல்லாமல் மைல்டாக இருக்கக்கூடிய ஃபுட் ஐட்டம்ஸை விரும்பி சாப்பிடுவாங்க. ரஜோகுணத்தில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா காரசாரமாக சாப்பிடுவாங்க. அதே தமோகுணத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உழ்சி போனதோ அழுகி போனதோ வந்து சாப்பிடுவான். ஸோ இவனுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே மகிழ்ச்சிகரமாகவும் ஞானத்தில் மூழ்கி இருக்கிறவன் வந்து ரஜோகுணம். கோபமும் பேராசையும் இருக்கிறது வந்து
ரஜோ சாரி மகிழ்ச்சியும் நாணமும் இருக்கிறது வந்து சத்வகுணம், பேராசை கோபமும் இருக்கிறது வந்து ரஜோகுணம், எப்பவுமே சோம்பலாவும் மயக்கத்திலையும் இருக்கிறது வந்து தமோகுணம். ஓகேங்களா? இதுதான் வந்து இந்த மூன்று குணங்களுடைய இயற்கை. ஓகேங்களா? கேரக்டரிஸ்டிக் ஃபியூச்சர்ஸ் சொல்லுவோம் இல்லைங்களா, அது மாதிரி. ஹரே கிருஷ்ணா பிரபு. படிங்க. यदा सत्त्वे प्रकृते दुर्बलाय यादि देवप्रुत् दादोत्मस्थितां लोहनमालान् यदे हरे कृष्ण ஸோ சத்துவகுணத்தில் மரணம் அடையும் போது ஒருவன் உன்னத சாதுக்கள் வசிக்கும் தூய்மையான உயர் லோகங்களை அடைகிறான். அதாவது இதுவரையும் என்ன பார்த்தோம்? என்னென்ன குணங்கள், அவங்களுடைய தன்மைகள், அவங்களுடைய விருப்பங்கள், செயல்கள் வந்து பார்த்தோம். இப்போ வந்து மரணத்துக்கு பிறகு என்ன ஆகுது அப்படின்னு பார்க்குறோம். இந்த பிக்சரில் பார்க்கலாம், ஒரு ரிஷி வந்து மேலே சிம்மாசனத்தில் உட்காந்துட்டு இருக்காரு. அவர் வந்து எல்லாருக்கும் வேத பாடங்களை வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு இல்லையா? அதாவது இங்கே ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி. ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பாவகரமான செயல்களை வந்து செஞ்சுட்டு இருந்தார். ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு அரசனுடைய தம்பி இப்படி செஞ்சுட்டு இருப்பார். அரசன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லவர். அவர் வந்து சிறந்த பக்தர். நாடை வந்து நல்ல ஆட்சி புரிஞ்சுட்டு வந்தார். அதனால வந்து என்ன ஆனாரு, ஒரு முறை வந்து நாரத முனி வந்து அவரை பார்க்கணும்னு சொல்லிட்டு வராங்க. ஸோ பார்க்குறாரு, பேசுறாரு. அப்போ வந்து அந்த ராஜா சொல்லுவார், இது மாதிரி என் தம்பி வந்து எப்பவுமே குடி பழக்கமும் போதையிலையும் இருந்துட்டு பெண் மயக்கத்திலும் இருந்துட்டு இருக்காங்க. நீங்கள் ஒரு முறை அவரை போய் பார்த்துட்டு ஒரு அறிவுரை சொல்லிட்டு வாங்கன்னு அப்படின்னு சொல்றாரு. சரி, இவர் சிறந்த பக்தர் இல்லையா, அரசர் வேற, இவர் சொல்றாருன்னு சொல்லிட்டு நாரதர் வந்து போறார். அவர் வந்து ஒரு தனியான ஒரு இடத்துல இருக்கார். அவருக்குன்னு ஒரு மாளிகை வசதிகளோட அங்கே போனாவே அந்த சூழ்நிலையை அவருக்கு போகிறதுக்கே பிடிக்கல. ஏன்னா மாது அதெல்லாம் சூழ்ந்து இருக்குது. எப்படி போய் இவர் நாரத முனி போக முடியும்னு சொல்லிட்டு தயக்கிறார். அப்புறமா சரி இருந்தாலும் ராஜா சொன்னாரேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போறார். போயிட்டு அவர்கிட்ட பேசுறார். சரி, உனக்கு வந்து ஏதாவது ஒரு கஷ்டமான சூழ்நிலை, அவனுக்கு வந்து மகா மந்திரம்லாம் உபதேசம் பண்ண அவனுக்கு கேட்குற அளவுக்கு சூழ்நிலையில் இல்லை, மயக்கத்தில் இருக்கிறான். ஓகேவா? ஸோ அதனால உனக்கு ஏதாவது ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருந்துச்சுன்னு வச்சுக்கோயேன், இந்த ஒரு வார்த்தையை பேசு அப்படின்னு சொல்கிறார். கேளுன்னு சொல்கிறார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாதுகளுடைய சங்கம் வச்சுக்கிட்டே எனக்கு என்ன நன்மை கிடைக்கும், அந்த மாத்திரம் கேளுன்னு அப்படின்னு சொல்கிறார். ஓகேவா? ஸோ இவருக்கு இதை சொல்லிட்டு கிளம்பி போயிடுறார். ஓகேவா? அரசர் எல்லாம் போயிட்டு மீட் பண்ணுறதில்ல, கிளம்பி போயிடுறாரு. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த அரசனுடைய தம்பிக்கு வந்து ஆஹ், மரணம் ஏற்படுது. சரி, மரணம் ஏற்பட்ட உடனே யமராஜர் கிட்ட கூட்டிட்டு போறாங்க யம தூதர்கள். அங்க போன உடனே கேக்குறாங்க. அவருடைய லிஸ்ட் எடுத்து பார்த்தா நிறைய பாவங்கள் பண்ணியிருக்காரு. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. நிறைய பாவங்கள் பண்ணியிருக்காரு. ஹரே கிருஷ்ணா. நிறைய பாவங்கள் பண்ணியிருக்காரு. பட் ஒரே ஒரு விஷயம் மாத்திரம் நல்ல விஷயம் பண்ணியிருக்காரு. அந்த சாதுவை மீட் பண்ணார் இல்லையா நாரத முனி, அந்த ஒரு நிமிஷம் வந்து சரிப்பா உனக்கு என்ன வேணும் கேளு, உனக்கு வந்து நல்ல விஷயம் ஏற்படுறதுக்கு பண்ணி கொடுக்குறோம், நீ புண்ணிய செயல்கள் பண்ணியிருக்கேன்னு அப்படின்னு கேட்குறாரு. அப்படியா? அப்படின்னு சொல்லிட்டு நாரதர் சொன்னது அவருக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆகுது. சாதுக்களுடைய சங்கம் பண்ணா என்ன நன்மை கிடைக்கும்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறாங்க. ஓகேவா? யார் கையில? யம தர்மராஜா கையில கேள்வி கேட்குறாங்க. ஸோ யம தர்மராஜாவுக்கு ஒரு டவுட்டு, சாதுவில் வந்து மீட் பண்ண என்ன நன்மை கிடைக்கும்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியாது. ஓகேவா? ஸோ அதனால என்ன பண்றாரு, தண்டனை வழங்க முடியாது இல்லையா, அதனால நேரா பிரம்மா கிட்ட கூட்டிட்டு போறார். ஓகேவா? பிரம்மா இது மாதிரி இவர் வந்து கேட்கிறார், ஒரு சாதுவை வந்து மீட் பண்ணா எனக்கு என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால பிரம்மாக்கும் பதில் தெரியல. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, சாரி, நேரா விஷ்ணு லோகத்துக்கு போறாங்க. ஸோ அங்க விஷ்ணு கிட்ட போய் கேட்குறாங்க, இது மாதிரி இந்த இவர் வந்து சாது கிட்ட வந்து கொ- சவகாசம் வச்சுக்கிட்டு எனக்கு என்ன நன்மைன்னு கேட்குறார். இதுக்கு பதில் தெரியல, நீங்க சொல்லுங்கன்னு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் வெயிட் பண்றாங்க. இவர் அமைதியா இருக்கார்.
சொல்லுங்க நாங்க என்ன பண்ணணும்னு. நீ இப்ப என்ன பண்ண? அவனை கூட்டிட்டு வந்து விட்டுட்ட இல்லையா? நீங்க எல்லாம் கிளம்பி போங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? யமனையும் பிரம்மாவையும் நீங்க போங்கன்னு சொல்றாரு. அப்ப அந்த இடத்துல யாரு இருக்காரு? அந்த வைகுந்த லோகத்து விஷ்ணு லோகத்துல கிருஷ்ணர் இருக்காரு மேடம். கிருஷ்ணர் இருக்காரு. இவங்கெல்லாம் யார கூட்டிட்டு போனாங்க? யார் இந்த கேள்வி கேட்கறது? சாதுக்களுடைய சங்கம் கிடைச்சா என்ன நன்மைன்னு யார் கேட்கறது? இப்ப அந்த ராஜா கேக்குறாரு. அந்த ராஜாவோட தம்பி இல்லையா? எல்லா கெட்ட தம்பி பழக்கங்களையும் வச்சிட்டு இருந்த அந்த ராஜாவோட தம்பி கேக்குறாரு. சோ இப்ப அவர் அடைஞ்ச நிலைமை என்ன? உயர்ந்த லோகங்கள் அடைஞ்சிருக்காரு. உயர்ந்த லோகத்துக்கு. சோ இதுல இருந்து என்ன தெரியுது? வைகுந்த லோகம். வைகுந்தங்கிற அந்த இடத்துல வந்து துன்பம் இருக்காது, கஷ்டங்கள் இருக்காது. ஓகே. எந்த ஒரு ஆங்ஸைட்டி இருக்காது, மிசரேஸ் இருக்காது. அதுதான் வைகுந்த லோகம், நித்தியமான லோகம் வைகுந்த லோகம். ஸோ ஒரே ஒரு வார்த்தை, ஒரு என்னது, ஒரு சாதுக்களோட சங்கம் வச்சுக்கிட்டு எவ்வளோ அளவுக்கு நன்மை. இது வெறும் வார்த்தையால நிஜமாவே நம்ம வந்து டெம்பிளுக்கு ரெகுலராக போயிட்டு பக்தர்களோட சகவாசம் வச்சுட்டு இருந்தால் நமக்கு எவ்வளோ அளவுக்கு பலன்கள் கிடைக்கும் இல்லையா? ஸோ இதுதான் வந்து சாதுக்கள் வசிக்கும் தூய்மையான இடத்துக்கு வந்து போறாங்க. யாரு? சத்வகுணத்துல இருக்கிறவங்க. ஓகேவா? அதனாலதான் நம்ம வந்து என்ன பண்ணணும்? முயற்சி பண்ணணும். இதுவரையும் நம்ம எந்த நிலையில இருந்தாலும் சத்வகுணத்துக்கு வர்றதை வந்து முயற்சி பண்ணணும். ஹரே கிருஷ்ணா பிரபு, இது படிங்க. கிருஷ்ணா, ராமகிருஷ்ணன் பிரபு. படிக்கிறேன் மாதாஜி. பிளாக் கலர் பாக்ஸ் மாதிரி வந்துச்சு மாதாஜி. ஸ்கிரீன் ராஜசி தெரியல. ஆ, தெரியுது மாதாஜி. ராஜசி பிரளயம் காத்வா கர்மசங்கிஷு ஜஸ்தே ததா பிரளயின தமசி மூடா யோனிச ஜெயதே. ஹரே ஹரே கிருஷ்ணா. ரஜோகுணத்தில் மரணம் அடையும் போது ஒருவன் பலநோக்கு செயல்களில் ஈடுபடுபவர்கள் மத்தியில் பிறக்கிறான். ரஜோகுணத்தில் இருக்கிறவங்க என்ன, இறந்த பிறகு எங்க போறான்? யாரெல்லாம் வந்து செயல்கள் செய்யறாங்களோ, எனக்கு இந்த இது செஞ்சா இது கிடைக்கும். நம்ம என்ன பண்ணுவோம்? காலையில இருந்து ரெகுலரா வந்து ஈவினிங் வரையும் வேலை செய்வோம். சில பேருக்கு வந்து பொருளாதார தேவைன்றதுனால என்ன பண்ணுவாங்க? ஓட்டி செய்வாங்க, ஓவர் டைம். அப்போ வந்து எக்ஸ்ட்ரா மணி கிடைக்கும் இல்லைங்களா? ஸோ இது மாதிரி பல நோக்கு செயல்களை செய்யக்கூடியவங்க நடுவில் வந்து யார் பிறப்பாங்க? ரஜோ குணத்தில் இருக்கவங்க. ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து தமோ குணத்தில் இருக்கவங்க என்ன பண்ணுவான்? மிருகமா பிறப்பான், கீழ்நிலை பிறவி எடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்? நம்ம மனசை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். நான் வந்து இதே மாதிரி இருக்கணுமா, கலவையா, இந்த மூன்று குணங்களோட சேர்ந்த ஒரு கலவையா தான் நம்ம வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்போம். ஸோ இதுல இருந்து படிப்படியா கிரா நம்ம வந்து மெல்லமாக தான் முன்னேற முடியும். எடுத்த கவுத்தெல்லாம் முடியாது, யாராலையும் முடியாது. ஆ சித்திரமும் கை பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் சொன்னாங்களா? மெல்ல மெல்லமா முயற்சி பண்ணணும். ஒவ்வொரு குணாதிசயம் வந்து இது தேவையில்லை, இது தேவையில்லைன்னு சொல்லிட்டு மைனஸ் பண்ணிட்டே நம்ம என்ன பண்ணணும்? சத்துவ குணத்துல வளர்றதுக்கு முயற்சி பண்ணணும். ஓகேங்களா? பட் கண்டிப்பா டைம் எடுக்கும், பட் கண்டிப்பா ஒரு நாள் சக்சஸ் ஆகும். ஓகேவா? ஸோ இது எதனால பண்ணணும்? அட்லீஸ்ட் நம்ம இன்னைக்கு வாழக்கூடிய வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா எதை வந்து தயார்படுத்துதுன்னா, அடுத்த ஜென்மத்தில் நம்ம என்னவா இருக்கணுன்றத வந்து நம்ம குணங்களை வந்து டிட்டர்மைன் பண்ணுது, நம்ம செயல்கள் வந்து நிர்ணயிக்குது. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா பிரபு, படிங்க. கர்ம சுக்ருதஸ்ய யாஹு சாத்விகம் நிர்மலம் பலம் ராஜசம் பலம் துக மஞ்ஞானம் தமசம் பலம். ஸோ ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. புண்ணிய செயல்களின் விளைவுகள் தூய்மையானவை. ஓகேவா? அவை சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்பட்டு வருகின்றன. ஸோ நல்ல நல்ல மனசு சமயத்தில் இருக்கும்போது நம்ம என்ன பண்றோம்? சத்துவகுணத்தில் இருக்கோம். சத்துவகுண செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் வந்து தூய்மையானது.
ஓகே. ஸோ அதுக்கு என்ன உதாரணம்னு பார்த்தீங்கன்னா இந்த பிக்சரில் பார்க்குறோம். அதாவது கோயிலுக்கு போவாங்க, அங்கே போயிட்டு கோயிலில் வந்து சேவைகள் செய்வாங்க, தான தர்மங்கள்லாம் பண்ணுவாங்க. இது வந்து சத்வகுணம். ரஜோகுணத்தில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க? பலநோக்கு செயல்கள்லாம் வந்து செஞ்சுட்ருப்பாங்க. அதாவது என்னது, நான் வந்து ஆஹ், நவீன வசதிகளோட ராஜபோக வாழ்க்கையோட வாழணும்னு சொல்லிட்டு எல்லா விதத்துலையும் வந்து ஃபர்ஸ்ட் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் ரஜோகுணம். ஓகேவா? அதே வந்து த அந்த செயல்படும் செயல்களால அவங்களுக்கு என்ன ஆகுது? துக்கம் ஏற்படுது. சில எல்லா சமயத்திலும் வந்து வெற்றி ஏற்படுறது இல்லை. வெற்றியும் இருக்கும், தோல்விகளும் இருக்கும். நம்ம நினைக்கிறதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நடக்கிறதில்ல. நிறைய நேரம் நம்ம ஒன்று நினைப்போம், தெய்வம் ஒன்று நினைக்கும், அது ஒன்று நடக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால அவன் என்ன ஆவான்? த- வெற்றியை வந்து ஈஸியாக எடுத்துப்பான். துக்கத்தை அவனால் வந்து டைஜஸ்ட் பண்ண முடியாது ரஜோகுணத்தை. அதனால வந்து தோல்வியை வந்து டைஜஸ்ட் பண்ண முடியாது, துக்கத்தில் இருப்பான். தமோகுணத்தில் இருக்க வந்து பார்த்தீங்கன்னா முட்டாள்தனமாக இருப்பான். அவனுடைய செயல்களும் சரி, முடிவுகளும் சரி. அதனால அவன் கீழ் நோக்கி அஹ், போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிக்சரில் காமிக்கிறான். கீழே போயிட்டு அவனை ஒரு கட்டுக்குள்ளே வச்சுக்கிறான். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது சத்வகுணத்தில் இருக்கவங்களுடைய நிலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேல் நோக்கி இந்த பிக்சரில் பாருங்களேன் வச்சுக்கோங்களேன், ஒரு விமானம் மேல் நோக்கி போகுது. அது மாதிரி இந்த சத்வகுணத்தில் இருக்க வந்து மேல் நோக்கி பயணம் போகிறான், அதாவது உயர் லோகத்துக்கு போகிறான். அதே ரஜோகுணத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறான்? மறுபடியும் இந்த பூலோகத்தில் பிறக்கிறான். பிறப்பு இறப்புன்ற ஏன்னா வந்து பலநோக்கு செயல்கள்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு, அதனால அந்த இடத்துல வந்து பிறக்கிறான். இந்த பூலோகத்துல வந்து பிறக்கிறான். அதே வந்து தமோ குணத்துல இருக்க வந்து ஒண்ணு மிருகமா பிறக்கிறான், இல்லைன்னா நரகத்துக்கு போறான். அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு? கீழ் நோக்கி செல்லுது. அதை தான் இந்த பிக்சர்ல வந்து காமிக்கிறாங்க. ஓகேவா? அப்புறம் இந்த மூன்று குணங்கள்ல இருக்கக்கூடிய ம சுபாவம் எப்படி இருக்கு? இந்த மூணு பேர் இருக்கக்கூடிய ஃபேஸை பாருங்க ஒரு நிமிஷம். இது யார் சந்தோஷமா இருக்கிறது? ஃபர்ஸ்ட் மேல இருக்கிறவங்க மாதாஜி. ஆ, கீழே இருக்கிறவங்க? ஒரு குழப்பத்துல ரிங்கோட இருக்காங்க மாதாஜி. ஒரு பயத்தோட்டம் காமிக்கும். அதுக்கு கீழே ஒரு விரக்தியான மனநிலை காமிக்குது மாதாஜி. இருக்காங்க இல்லையா? ஸோ இது எதனால பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த பிக்சரை வச்சு அவனுடைய குணாதிசை மேலே இருக்கவன் சந்தோஷமா இருக்கான், பிரைட்டா இருக்கான், ஸோ சாந்தமா இருக்கான் இல்லையா? அவன் வந்து சத்துவ குணத்துல இருக்கிறான் இல்லையா? இங்க ரெண்டு நடுவில் இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவலை இருக்கு, அழுகை இருக்கு, வெறுப்பு இருக்கு இல்லையா? ஏதோ ஒரு விஷயத்துல தோத்து போயிட்டேன்றது தெரியுது. ஏன்னா அவன்கிட்ட என்ன இருக்கு? எப்பவுமே பேராசை இல்லையா? அதனால அவன் நான் தோத்து போயிட்டேன்னு சொல்லிட்டு வெறுப்பை காமிக்கிறான். அதே கீழே இருக்க வந்து பார்த்தீங்கன்னா கிளாரிட்டியே இல்லை. அவன் கையில் இருக்கு என்ன இருக்குது? மந்த புத்தி இருக்கு, கன்ஃபியூஷன் இருக்கு, முட்டாளா இருக்கிறான் இல்லையா? இது வந்து யாரு? தமோ குணத்துல இல்லையா? ஸோ இந்த மூன்று குணங்கள்ல வந்து நமக்கு வந்து எது மேலோங்கி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா சத்வ குணம் தான் மேலோங்கி இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஸ்லோகம் யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா. சத்யா மாதாஜி, கார்த்தி பிரபு படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தத்வாத்யஜ तद्वाद्यञ्जायते ज्ञानं रजो रजसो लोभ एव स परमात्महौ तमसो भवदा अज्ञानमेव कृष्ण. ஸோ சத்வகுணத்திலிருந்து உண்மை ஞானம் விருத்தி ஆகின்றது, ரஜோகுணத்திலிருந்து பேராசை விருத்தி ஆகின்றது, மேலும் தமோகுணத்திலிருந்தோ முட்டாள்தனம், பைத்தியக்காரத்தனம் மற்றும் மயக்கம் விருத்தி அடைகின்றது. ஓகேங்களா? எந்தெந்த குணத்திலிருந்து என்னென்ன விஷயங்கள் வருதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அப்புறம் இந்த பிக்சரை பார்க்கலாம். மேலே வந்து பரமபுருஷ பகவான் இருக்கார். அவர் தான் என்ன பண்ணாரு? இந்த உலகத்தை சிருஷ்டி பண்ணார். இந்த உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரகிருதி இருக்கு. இந்த பிரகிருதி வந்து இந்த மூன்று குணங்கள் எப்படி வந்து இங்கே ஒரு பொம்மலாட்டம் நடக்குது. மேலே மூன்று குணங்கள் வச்சுக்கோங்களேன், ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணம். அவங்க என்ன பண்ணுறாங்க? அந்த கயிறை வச்சு அந்த பொம்மையை ஆட்டுறாங்க இல்லையா? அந்த கயிறை அவங்க எப்படி ஆட்டுறாங்களோ அது மாதிரி தான் அந்த பொம்மை ஆடுது. அது மாதிரி நம்ம எப்படி ஆடிட்டு இருக்கோம்? நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மூன்று குணங்களால் ஆட்கப்படுகின்றோம் இல்லைங்களா? இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். பொம்மை மாதிரி இருக்கணுமா, மனுஷன் மாதிரி இருக்கணுமான்னு சொல்லிட்டு இல்லையா? எல்லா செயல்களிலும் இயற்கையின் குணங்களை தவிர வேறு கர்த்தா யாரும் இல்லை என்பதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். பரமபுருஷருக்கும் இதுக்கும் இந்த குணங்களுக்கு அப்பாற்பட்டவர்
அதனால அவர் நிர்குணான் அப்படின்னு சொல்றோம். என்பதை அறிந்து முறையாக காண்பவன் எனது ஆன்மீக இயற்கையை அடைகிறான். யார் ஒருத்தர் இதை வந்து தெரிஞ்சுக்கிறானோ, இந்த விஷயங்கள்லாம் எதனால நடக்குது, இந்த பிரகிருத்தினால தான் இந்த மூன்று குணங்கள் வருது. இந்த மூன்று குணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மனுஷனை வந்து தாக்குது. ஸோ இதுக்கும் கடவுளுக்கும் சம்மந்தம் இல்லைன்றதை புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு அவன் வந்து என்ன பண்ணணும், எப்படி ஒர்க் அவுட் பண்ணணும், சத்துவ குணத்தை ஒர்க் அவுட் பண்ணணும். அதுக்கு அவன் என்ன பண்ணணும், சாட் பண்ணணும், ரீட் பண்ணணும், அதாவது நாமஸ்மரணம் பண்ணணும், புக்கு பாகவதம் பகவத்கீதை அந்த வேத இலக்கியங்களை படிக்கணும். அப்புறம் வந்து பக்தர்களோட வந்து சங்கம் வச்சுக்கணும். ஓகே, அப்பதான் அவனுக்கு என்ன தெரியும், கடவுளுடைய குணாதிசைகளை வந்து தெரியும். அவன் பக்தியில வந்து மேற்கொண்டு போவான். அப்ப இந்த குணங்கள்ல இருந்து விடுபடுவான், பந்தங்களிலிருந்து வெளிவருவான். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம இருக்கிறோம், நம்மளுடைய கையெல்லாம் வந்து கை காலெல்லாம் கட்டி போட்டு வச்சுட்டாங்க. ஓகேவா? நம்ம எங்கேயோ போறோம், நம்ம எல்லாரும் யாரோ ஒருத்தவங்க வந்து கை காலை வந்து கட்டி போட்டு வச்சுட்டாங்க. ஸோ யாராவது நமக்கு ஹெல்ப் பண்ண முடியும்னா என்ன பண்ணணும், என் கையும் கட்டி போட்டிருக்குது, சுனதா மாதாஜி கையும் கட்டி போட்டிருக்காங்க, நான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாது, அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ண முடியாது. ஆமாவா இல்லையா? ஆமாங்க மாதாஜி. இல்லையா? அப்ப யார் வந்து என்ன விடுவிக்க முடியும்? பகவான். யார் கையில விலங்கு இல்லையோ அவங்க வந்து எங்களை வந்து விடுவிக்க முடியும். ஆமா தானே? ஆமாங்க மாதாஜி. இல்லையா? ஸோ அது மாதிரி இந்த இடத்துல இது ஏன் சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜீவராசிகள் எல்லாருமே கட்டுண்டு இருக்கிறோம். ஓகேவா? அஹ் உடலை உடையவன் ஜட உலகுடன் தொடர்புடைய இந்த மூன்று குணங்களில் இருந்து உயர்வு பெற முயலும் போது பிறப்பு, இறப்பு, முதுமை மற்றும் இவற்றின் துன்பங்களில் இருந்து விடுதலை பெற்று இந்த வாழ்விலே அமிர்தத்தை சுவைக்க முடியும். ஸோ என்னை வந்து எல்லாரையும் வந்து விடுதலை பண்ணணும்னு யாரால பண்ண முடியும்? யார் வந்து ஃப்ரீயா இருக்காங்களோ, யாருடைய கை கால் கட்டுப்படவில்லையோ, இல்லையா, அவங்க தான் வந்து நம்மளை விடுவிக்க முடியும். ஓகே. ஸோ இப்போ நம்ம கை கால் ஃப்ரீயாக தானே இருக்கு, எங்க கை இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எண்ணங்களாலும் வாழ்க்கையின் சூழ்நிலையால கட்டுப்பட்டு இருக்கிறோம். இந்த குணங்களால வந்து கட்டுப்பட்டு இருக்கிறோம். ஸோ அப்போ வந்து எதை கொடுத்தா விடுதலை அடைவோம்? கிருஷ்ணரை வந்து பெற்றா நம்ம இதுலேருந்து எல்லாத்தையும் விடுதலை ஆகலாம். ஏன்னா அவர் தான் நிர்குணா. சரி, யார் கையில் இந்த கிருஷ்ணர் வச்சுட்டு இருக்காங்க? இப்போ எனக்கு வந்து ஒரு பால் வேணும்னா நான் என்ன பண்ணணும், பால் கடைக்கு போயிட்டு பால் வாங்கிட்டு வரணும் இல்லையா? ஸோ அது மாதிரி யார்கிட்ட கிருஷ்ணர் இருக்காங்க, யாரால கிருஷ்ணர் எல்லாருக்கும் விநியோகிக்க பண்ண முடியும்? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆன்மீக குரு. ஓகேவா? ஏன் நம்ம புக்கு வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒவ்வொரு பகவத்கீதா, கிருஷ்ணா புக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இஸ்கான்ல இருக்கு. ஓகேவா? ஆ, அவர் வந்து அதனுடைய ஸ்தாபக ஆச்சாரியார் வந்து பார்த்தீங்கன்னா இஸ் டிவைன் கிரேஸ் ஏசி பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதா. அவர்கிட்ட வந்து கிருஷ்ணர் இருக்கார். அதனால அவர் என்ன பண்ண முடியுது, எல்லாருக்கும் கொடுக்குறார். இல்லையா? அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பக்தின்ற ஒரு இடத்த கொடுத்துட்டு நம்மளை வந்து கடவுள்கிட்ட கூட்டிட்டு போறார். ஓகேங்களா? ஸோ அவர் வந்து இந்த மூன்று குணங்கள்ல இருந்து உயர்ந்து சுத்த சத்துவ குணத்துல இருக்கிறார். நம்மளை காப்பாற்ற முடியும்னா அவர் ஒருத்தர் தான். அவர் தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஷா குருவா இருந்து நம்மளை வந்து வழி நடத்துறார். ஓகேங்களா? இந்த ஸ்லோகம் படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. நான் ஹரே படிக்கட்டா கிருஷ்ணா. மதர்? ஹரே கிருஷ்ணா. குணாநேதா மதர்ஜி, நடுவில் பிளாக். குணாநேதானதீத்ய தீத்யத்தி த்ரீன் தேஹி தேஹ தேஹசம் தேஹச முத்பவான் ஜன்ம மிருத்யு ஜரா துக்கைர் விமுக்தோ தோ மிருதம் மனுஷ்தே. ஸோ இந்த விஷயத்துல இருந்து வந்து நம்ம விடுதலை பெறணும் இல்லையா? ஸோ விடுதலை பெற்ற நமக்கு என்ன கிடைக்கும்? அமிர்தத்தை சுவைக்கக்கூடிய வாழ்க்கை கிடைக்கும். அது எங்க? கடவுளுடைய நித்திய லோகத்துக்கு. ஸோ இதுக்கு யாரோட துணையை எடுத்துக்கணும் நம்ம? பிரபுபாதா சொன்ன வழிகளை நம்ம பின்பற்றணும். அவர் என்ன சொல்லிட்டு போயிருக்காரு? நாமஸ்மரணம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அதை வந்து நம்ம பண்ணணும். ஓகேங்களா? பாலமுருகன் பிரபு இந்த ஸ்லோகம் படிங்க.
அர்ஜுனன் வினாவினான், எம்பெருமானே, இந்த மூன்று மாதாஜி. குணங்களை கடந்தவனை அறிவதற்கான அறிகுறிகள் யாவை? அவனது நடத்தைகள் யாவை? இயற்கை அர்ஜுனா, குணங்களிலிருந்து அவன் உயர்வை பெறுவது எவ்வாறு? இப்ப படிங்க பிரபு. was कैर्लिङ्गेषु स्त्रीगुणानाथ ननदीदो भवति प्रो किमाचार कथं सैदां स स्त्रीन् गुणावதி दिवस्ते. இப்போ வந்து கேள்விகள் கேட்கிறாரு மறுபடியும் அர்ஜுனன். சரிப்பா, இந்த மூன்று குணங்களை இப்போ வந்து நம்ம இதுவரை என்ன பார்த்தோம்? மூன்று குணாதிசைகள் இருக்கவங்க என்ன மாதிரி சாப்பாடு சாப்பிடுவாங்க, எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க, என்ன மாதிரி புக்கை பண்ணுவாங்க, என்ன மாதிரி வேலை செய்வாங்க, அப்படியெல்லாம் பார்த்தோம். அவங்க இறந்த பிறகு என்ன நிலையை அடைவாங்க, இவங்களை விடுதலை பண்ணணும்னா யார் வரணும்? ஓகேவா? ஒரு தூய பக்தர் வரணும். இல்லை, அவங்களால தான் இந்த மனுஷங்களை வந்து விடுதலை பண்ண முடியும். சரி, அவங்க விடுதலை அடைஞ்சிட்டாங்கப்பா. இப்போ வந்து மூன்று குணங்கள்ல இருந்து வந்துட்டாங்க. அவங்கள வந்து நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? அவங்களுடைய அறிகுறிகள் என்ன? அவங்க எப்படி வந்து நடத்தை, அவங்க என்ன மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க அப்படின்றத வந்து எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறேன். ஓகேவா? இப்போ வந்து இந்த கேள்விகளுக்கு எல்லாம் வந்து நம்ம பரம புருஷ பகவான் புருஷோத்தமன் க வந்து பதில் சொல்றார். பாண்டுவின் மகனே, பிரகாசம், பற்றுதல், மயக்கம் ஆகியவை தோன்றி இருக்கும் போது அவற்றை வெறுக்காதவனும். ஓகேவா? எல்லாமே இருந்தாலும் என்னது, எதுவாட்டம் இருக்கட்டும். ஆ, பற்றுதலா இருக்கட்டும், நல்ல பிரைட்னஸ், அதாவது சத்துவ குணத்துல வரக்கூடிய விளைவு என்ன? பிரகாசம். அமைதினால வரக்கூடிய பிரகாசம். அப்புறம் மயக்கம், தமோ குணத்தால. இது எது இருந்தாலும் அவைய வந்து என்ன பண்ண மாட்டா? வெறுக்கவே மாட்டா. ஆ, அப்போ வந்து அது இல்லாம இருந்தாலும் அதுக்கோசம் ஏக்கம் அடைய மாட்டா. அச்சச்சோ, நான் பிரகாசமா இல்லையே, அப்படிலாம் வந்து ஏக்கமே அடைய மாட்டான். ஓகேங்களா? ஒரு பாயிண்ட். அப்புறம் இயற்கை குணங்களின் விளைவுக்கு மத்தியில் ஸ்திரமாக, சஞ்சலமின்றி, நடுநிலையில் அப்பாற்பட்டு இருப்பவனும் குணங்களே செயல்படுகின்றன என்பதை அறிபவனும். இதெல்லாம் எதனால நடக்குது? இந்த குணத்தால, சம்பந்தத்தால இந்த விஷயங்கள் நடக்குது. இதனால வந்து அவன் வந்து பாதிக்கப்பட வருதில்லை. ஓகேவா? ஸ்திரமா ஸ்டெடியா வந்து சஞ்சலம் இல்லாம வாழ்றவன், தன்னில் நிலை பெற்று இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக கருதுபவன், தான் இருக்கிற இடத்துல இருக்கிறது இல்லையா, பேராசை அவன்கிட்ட இருக்கிறது இல்லை. துன்பம் வந்தா தோண்டு போகாம ரெண்டுமே சமமா பார்க்கறவன், அதாவது கல்லையும் பொண்ணையும் சமமாக பார்க்கறவனுக்குடைய ஞானம் எவ்வளோ அளவுக்கு இருக்கும் இல்லையா? நம்ம எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு ஃபேவரட்டாக ஒரு டிஷ்ஷு பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம்? அங்கேயே வந்து ஸ்மெல்லை பார்த்துட்டு நம்ம எல்லாம் விழுந்துடுவோம். இவர் வந்து பாருங்க, பொண்ணையும் கல்லையும் வந்து சமமா பார்க்கறவங்க வந்து எவ்வளவு அளவுக்கு உயர்ந்த பக்குவ நிலையை அடைஞ்சிருப்பாங்க. பிரியமானவற்றிலும் பிரியமற்றவற்றிலும் சமநிலை உடையவனும், திடமானவனும், புகழ்ச்சி இகழ்ச்சி மானம் அவமானம் ஆகியவற்றில் சமமாக நிலை பெற்றவனும். ஓகேங்களா? எவ்வளோ அளவுக்கு ஹை ஸ்டேஜில் சொல்றாங்க. எதுக்குமே வந்து மனசு கஷ்டப்படாம, நம்ம எல்லாம் வந்து சீன் அப்படின்னு சொன்னாவே நம்ம ஆ, ரொம்ப பெஜாராகும் இல்லையா? ஆனால் இவங்க வந்து எப்படி இருப்பாங்க? எல்லா நிலையிலும் சமமாக இருப்பாங்க. அது எதையுமே வந்து மனசுக்கு எடுத்துக்க மாட்டாங்க. நண்பனையும் எதிரியும் சமமாக நடத்துபவனும் எல்லா பலநோக்கு செயல்களையும் துறந்தவனுமான மனிதன் இயற்கை குணங்களை கடந்தவனாக கூறப்படுகிறான். இந்த பண்புகள்லாம் இருந்தா என்ன அர்த்தம்? இந்த மூன்று குணங்களை அவன் தாண்டிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணணும்? இந்த குணங்களை வளர்க்கறதுக்கு நம்ம நம்மளை தயார்படுத்திக்கணும் இல்லையா? இன்னிலிருந்து இந்த செயலை செய்யலாம். ஓகேவா? பதிலையே காணோம். மாதாஜி இந்த சரி நெட் மாதாஜி. விட்டு விட்டு வருதுங்க மாதாஜி. வேற ஆ, நெட்டு கிளியரா இல்லைங்க மாதாஜி, விட்டு விட்டு வருதுங்க கனெக்ஷன். நான் பேசுறது உங்களுக்கு கேட்கலையா? கேக்குதுங்க மாதாஜி, ஆனா ஒரு கிளாரிட்டியா இல்லைங்க. சுனிதா மாதாஜி, உங்களுக்கு எப்படி கேக்குது? பிரேக் ஆகுதா வாய்ஸ்? கிளியர் கேக்குது மாதாஜி, கிளியரா இருக்கு மாதாஜி. பிரபு, உங்க அப்பனா உங்க நெட்டு தான் பிரபு ப்ராப்ளமா இருக்கும். இங்க உங்க சிக்னல், சரிங்க. வீட்ல எங்க சிக்னல் நல்லா இருக்கும் அந்த இடத்துல உட்காருங்க. வேற ஒருத்தவங்களுக்கு எல்லாம் நல்லா கேக்குதா? கேஷவ் பிரபு, வாய்ஸ் கிளாரிட்டி இருக்கா? எஸ் மாதாஜி, நல்லா தான் கேக்குது மாதாஜி. ஓகே, தேங்க்யூ பிரபு. ஸோ இந்த குணாதிசைகள், இந்த நிலைமையை கடந்து போனவங்க யாராவது இருக்காங்களான்னு? இருக்காங்க. அவர் யாரு? இப்ப சொல்லுங்க பார்க்கலாம், யாரு இவருன்னு?
இவர்தான் நம்மளுடைய இஸ்கான் ஃபவுண்டர் ஆச்சாரியார் ஏசி பக்தி வேதாந்த பிரபுபாதா. எந்த வயசுல மேற்கிந்திய நாடுக்கு போனாரு? வென் கிரேஸ் 69 மாதாஜி. வயசுல இல்லையா? ரிட்டையர்மெண்ட் ஆமாங்க. எடுத்து வீட்டில் உட்காந்து ஹாயா ரெஸ்ட் எடுக்க வேண்டிய வேலையில டைம்ல வந்து அங்க போனார் இல்லையா? போயிட்டு எத்தனை கோயில்கள் கட்டினார்? 108 கோயில்கள் பிரம்மாண்டமா. போகும்போது ஒரு 35 ரூபாவோ 40 ரூபா தான் எடுத்துட்டு போனார். வரும்போது எத்தனை ஒருத்தங்க வந்து பிரபுபாதா கிட்ட வந்து கேக்குறாங்க. ரொம்ப அழகா பதில். நீங்க ரிஷி முடிய நீங்க சிறந்தவர் சொல்றீங்க இல்லையா? ஏதாவது ஒரு மந்திர ஜால செயல்களை செய்யுங்கன்னு அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? நம்ம யூஸ்வலாக ஒருத்தங்களை வந்து எப்படி சொல்லுவோம்? ஒருத்தரை வந்து ஆஹ், அதாவது தவங்கள்லாம் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து அமானுஷ செயல்கள்லாம் பண்ணுவாங்கல்ல. கையில் வந்து லிங்கம் எடுத்துட்டு வர்றது, அப்புறம் விபூதி எடுத்துட்டு வர்றது, அது மாதிரிலாம் பண்ணா வந்துதான் நம்ம நம்புவோம். மேஜிக் பண்ணாதான் நம்ம நம்புவோம். அது மாதிரி ஒருத்தர் வந்து பிரபுபாதா கிட்ட சொல்றாரு, நீங்க ஏதாவது அது மாதிரி ஒரு செயல்களை செய்யுங்களேன்னு அப்படி சொன்னாரு. அதுக்கு வந்து அவர் கேள்வி கேட்கிறாரு. ஆமா, நான் போகும்போது ஒரு 40 ரூபாவோட பண்ணேன். இப்போ வந்து பாரு, 400 பில்லியன் மதிப்புள்ள 108 கோயில்களை கட்டியிருக்கேன். அதே ஒரு மேஜிக் மிஸ்டிக் தானே அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அந்த செய்தியாளர் வந்து அமைதியாயிடுறாரு. அந்த நிபுணர் கேள்வி கேட்டவர், அது உண்மை தானே இல்லையா? அவர் எந்த ஆமாங்க. தந்திரமோ ஏமாத்து வேலையும் செய்யல. கிருஷ்ணரோட பக்தி தான் எல்லாருக்கும் கொடுத்தாங்க இல்லையா? ஸோ அதுவே வந்து ஒரு பெரிய விஷயம். நம்மளால எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கட்டுறதே வந்து பெரிய விஷயமா இருக்குது. நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, வீடை கட்டிப்பாரு கல்யாணம் பண்ணிப்பாருன்னு சொல்லிட்டு. அப்ப எவ்வளவு அளவுக்கு பிரச்சனை ஃபேஸ் பண்ணிருப்பாரு இல்லையா? அவருடைய பயோகிராஃபி புக் இருக்கு, எவர் வெல்விஷன் சொல்லிட்டு. டைம் கிடைக்கும் போது வாங்கி படிங்க. அதுல வந்து ஒரு நிலத்தெல்லாம் வாங்குறாரு. ஜூஹு இஸ்கான்ல வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமா இருக்கும். அந்த இடத்த வாங்குறாரு, ரெஜிஸ்டர் ஆகுது. அது ரெஜிஸ்டர் ஆகுது, லேண்ட்ல வந்து பிரச்சனை. எவ்வளவு அளவுக்கு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணியிருக்காரு தெரியுங்களா? அப்பா, அவரை மாதிரிலாம் கிரேட்னஸ் யாரும் இருக்க மாட்டார். அதுக்கெல்லாம் மெயின் காரணம் அவர் குரு மேலே வச்சிருக்க நம்பிக்கை. கிருஷ்ணர் மேலே வச்சிருந்த நம்பிக்கை. அவர் குருவுடைய வார்த்தையை வந்து எடுத்துட்டு வரணும். அவர் சொன்னது ரெண்டே ரெண்டு இன்ஸ்ட்ரக்ஷன் தான். ஒன்று, கோயில் கட்டு. சாரி, அதாவது கிருஷ்ணரை எடுத்துட்டு போய் எல்லாருக்கும் கொடு. ஓகேவா? கிருஷ்ண விழிப்புணர்வு ஏற்படுத்து, அது ஒன்று சொல்றாரு. அப்புறம் வந்து கையில் எப்பெல்லாம் காசு இருக்கோ அப்போ வந்து புக்கை பிரிண்ட் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்ணு அப்படின்னு சொன்னார். யோசிச்சு பாருங்க, அந்த தள்ளாத வயசுல அவ்வளோ அழகு. கிட்டத்தட்ட ஒரு 80 புக்ஸ் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கார். ஓகே. எவ்வளோ அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பார் சரிங்களா? ஸோ அவர் தான் அவ்வளோ அளவுக்கு கிரேட் நம்ம பிரபுபாதா. இவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாரு, நான் இப்போ வந்து இறந்து போடலைங்க. இறந்து போட்டு நினைக்காதீங்க, நான் வந்து இன்னும் என்னோட புக்கில் இருக்கிறேன். ஐ லீவ் த்ரூ மை புக்ஸ்ன்னு சொல்றார். ஓகேவா? அவர் வந்து நமக்கு வழிகாட்டுறார். இந்த புக்குகளை வந்து படிக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து அவர் வழிகாட்டுறார். ஓகே. சிக்ஷா குருவா இருந்து நமக்கு வழிகாட்டுறாரு. அதனால தான் நம்ம அவர் எழுதின புக்ஸை வந்து நம்ம படிக்கணும். ஓகேங்களா? இந்த ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. मां ஆ படிங்க ராமகிருஷ்ண பிரபு. मांसयो अभ्यभिसरणे भक्तियोगेन सेवदे सगुणमक्षितयज्ञान परं याय कल्पते. हरे कृष्ण. எந்த ஹரே கிருஷ்ணா, எந்த சூழ்நிலையிலும் தவறாமல் எனது பூரண பக்தி தொண்டில் ஈடுபடுபவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்மன் நிலைக்கு வந்தடைகிறான். அதாவது என்ன சொல்றாங்க இங்க, யாரு ஒருத்தன் வந்து எல்லா விஷயத்தையும் விட்டுட்டு என்ன பண்ணணும்? பக்தி பண்ணணும். அவன் பண்ணா அப்படி பண்ண என்ன பண்றாரு? இந்த 3 குணங்கள்ல இருந்து அவனுக்கு வந்து விடுதலை அடையுறான். அப்ப அந்த விடுதலை அடைஞ்ச பிறகு அவன் எந்த நிலைக்கு போறான்? பிரம்மன் நிலைக்கு வந்து உயர்வடைகிறான். ஓகேவா? பிரம்மன் நிலைக்கு உயரடைகிறான். அப்போ வந்து என்ன ஆகுது? ஈஸியா கடவுளோட அசோசியேஷன் வச்சுக்கிறது அவனால முடியுது. ஸோ நம்ம இந்த பக்தி யோகேன சேவதா,
பக்தி பூரண பக்தியை வந்து பண்ணணும். அந்த பக்தி எப்படி பண்ணணும்? அன்அலாய்டு, அன்இன்டரப்டட், அன்மோட்டிவேட்டட், கலங்கமற்ற தூய பக்தி, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம எப்பொழுதும் பண்ணணும் பக்தியை. இதை காலையில பண்ணிட்டப்பா, இனிமேல் சண்டே தானே ஹாயா இருக்கலாம்னு சொல்லிட்டு இருப்போம் இல்லையா? அப்படி இருக்கக்கூடாது. ஒவ்வொரு நிமிஷமும் வந்து சதா காலமும் பக்தி பண்ணிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு ஆச்சாரியர்கள் சொல்றாங்க. இதை அவங்க சொல்றாங்க, நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிட்டும் முயற்சி பண்ணணும். சரிங்களா? அதனால பிரம்ம நிலையை அடையலாம். ஓகே. இந்த ஸ்லோகம் படிங்க. ब्रह्मणो हि प्रतिष्ठया काम मृदुस्यावयस्य या सस्वदस्य सदात्मस्य सुगास्त्य कान्तिकस्य सा हरे कृष्णा ஸோ இப்போ வந்து பிரம்ம நிலையை அடைஞ்சிட்டான்னு சொல்றாங்க இல்லையா? அந்த பிரம்ம நிலை கூட யாருன்னு பார்த்தீங்கன்னா, அது கூட ஆதாரம் நான் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒளி வடிவத்தில் ஒருத்தன் வந்து கடவுளை வழிபடுறான்னு வச்சுக்கோங்களேன். அவன் வந்து அருகவாதி. அவன் எங்க போய் சேர்றான்? அவனுடைய இலக்கு பிரம்மத்தை போய் சேர்றான். ஆனா அதுதான் ஃபைனல் இல்லை, அதுக்கு அடுத்தது ஒன்று இருக்கு. அப்புறம் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, யோகங்கள் அஷ்டாங்க யோகத்தை பண்ணி கடலை வழிபடுவான். அவன் எதை நோக்கி போய் அடையிறான்னு பார்த்தீங்கன்னா, பரமாத்மா போய் அடையிறான். ஓகேங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா கடவுளுடைய ஒரு பகுதி தான். அப்புறம் வந்து பக்தி பண்ணிட்டு பக்தி பண்ணக்கூடிய பக்தர்கள் எங்க போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடவுளுடைய ஷாம சுந்தர ஃபார்மை வழிபடுற வந்து நித்திய லோகமான கோலாகல விருந்தாவனத்துக்கு போறான். ஓகேங்களா? அதுதான் வந்து முழுமை. அதுதான் ஃபைனல் திங்கு. அதுதான் நம்ம அடையணும். அது பக்தி பண்ணக்கூடிய பக்தர்களுக்கு தான் கிடைக்கும். ஓகேவா? இதில் என்ன, இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறாரு? போன ஸ்லோகத்தில் பிரம்மன் பிரம்ம ஸ்டேஜை போய் ரீச் ஆகிறான்னு சொல்கிறான் இல்லையா? இப்போ வந்து அந்த பிரம்மத்தினுடைய விஷயத்த சொல்கிறார். மேலும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதும் இறுதியின் இன்பத்தின் தர்மமுமான அருவ பிரம்மத்தின் ஆதாரமும் நானே. அந்த பிரம்மன் ஒன்றும் இல்லை, கடவுளுடைய அவுட்டர் பாடியில் ஒரு ஜோதி இருக்கும். கடவுளோட சுற்றி ஒரு பிரகாசம் இருக்கும். அதுதான் பிரம்ம ஜோதி. அதுதான் வந்து பிரம்மன் சொல்கிறான். அங்கே போயிட்டு அவன் சேர்றான். அதுலேருந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போனவன். ஓகேங்களா? அதாவது இறுதி குறிக்கோள் என்னவா இருக்கும்? பரமகிருஷ்ண பகவான். ஓகேவா? பரமபுருஷ பகவான் தான் நம்மளுடைய இறுதி நோக்காக இருக்கணும். ஓகே. ஸோ இந்த குணங்கள்லேருந்து விடுபட்டு நம்ம சத்துவகுணத்தில் மேலோங்கி வாழ்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். ஃபஸ்ட் ஸ்டெப்பு சத்துவகுணத்தில் வந்து சுத்த சத்துவகுணத்துக்கு போகணும். அதுக்கு அடுத்தது பரமபுருஷ பகவான் நிர்குணத்தை அடையிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஓகேங்களா? ஸோ நம்ம இங்கே வந்து நம்மளுடைய கிளாஸை எண்ட் பண்ணிக்கலாம். ஸோ வாஞ்சா கல்பத்தருப்பியஷ கிருபா சிந்து பயே வச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. अनंत कोटि वैष्णव वृंद की जय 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 नामाचार्य हरिदास ठाकुर की, जय जय माता जय जय जगत गुरु श्रील प्रभुपाद की, जय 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 भगवत गीता की, जय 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 महामंत्र की. जय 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 All glories to assembled devotees, all glories to assembled devotees, all glories to assembled devotees, all glories to Guru and Gauranga. ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் நன்றி. நம்ம हरे நாளைக்கு कृष्ण வந்து माता जी 15வது அத்தியாயம் பார்க்கலாம். சரிங்களா? அது जय ரொம்ப माता। ஹரே கிருஷ்ணா.